ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நர்மதாஸ் தமிழ் கிச்சன். இன்றைக்கி வீடியோ வந்து பார்த்திங்கன்னா, சின்ன குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சதுன்னா ஹோம் ரெமெடி எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட சப்ஸ்கிரைபர் புவனா வந்து சொல்கிறாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா கிவ்அவேல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. மறக்காம உங்களோட லைக் கொடுங்க. உங்களோட லைக் மூலிமா தான் அவங்க வின்னராக நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ அவங்க எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு சளிக்கு ஒரு ஹோம் ரெமெடி சொல்கிறேன். ஒரு பேனில் ஒரு 4 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ஒரு பூண்டு தோலோட, ஒரு சின்ன வெங்காயம், குருமிளகு 4 இதெல்லாமே தட்டி வச்சுருக்கேன். இதை வந்து ஒவ்வொன்றா ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள். இது எல்லாத்தையும் அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 15 செகண்ட்ஸ் இருக்கட்டும். 15 செகண்ட்ஸ் போல் இருந்துட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க. இது கூட ஒரு 2 கற்பூரவள்ளி தழை, 2 வெற்றிலை, துளசி, அப்புறம் அந்த வெத்தலை காம்பு, அந்த ஹீட்லேயே இருக்கட்டும். இந்த எண்ணெயை வந்து நீங்கள் குழந்தைக்கு நெஞ்சில், உச்சியில், காதுக்கு முன்னாடி பின்னாடி, அப்புறம் கை மடிப்பு, கால் மடிப்பு எல்லா இடத்துலையும் கை பொறுக்கிற சூட்டில் தேய்ச்சி விடுங்க. குழந்தைங்களுக்கு நிஜமாக நல்ல ரிலீஃப் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்க.